ஹாய் வீவர்ஸ், வெல்கம் டு பொலிமரம் சேனல். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளோட வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா, குழந்தை பிறந்த முதல் 24 மணி நேரத்தில் குழந்தையோட சுவாசம் வந்து கரெக்டாக வேலை செய்யுதா, அப்படி வேலை செய்யலை அப்படின்னா என்னென்ன அறிகுறிகள்லாம் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ என்னோடய குழந்தை வந்து சுவாசத்தை பற்றி நம்ம கவலைப்படணுமா வேண்டாமா அப்படிங்கிறத நம்ம வந்து முழுமையாக நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த டாபிக் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய பிறந்த குழந்தை கடந்த 9 மாதங்களாக பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கருப்பையில் அந்த பனிக்குட நீரில் வந்து குளிச்சுட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வெளி உலகத்தில் இருக்கிறதுனால அவங்களுக்குள்ள நிறைய மாற்றங்கள் வந்து இருக்கும். என்னென்ன மாற்றங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிறிய அழுகை, அப்புறம் விக்கல், முனங்கள், இந்த மாதிரி நிறைய இருக்கும். ஆனால் ஒரு சில புது அம்மாக்கள் இந்த மாதிரி குழந்தைகள் பண்ணும்போது அதை வந்து அவங்களால வந்து இது வந்து பயப்படுவாங்க. இதை வச்சு ஏதாவது பயமாக இருக்குது அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அவங்களோட குழந்தை பார்த்திங்கன்னா தனது புதிய சூழலை சமாளிக்க தான் இந்த மாதிரி உள்ளுணர்வு இருக்குங்கிறத நீங்கள் வந்து நினைவில் வச்சுக்கோங்க. அவருடைய குழந்தையோட வலிமையான உள்ளுணர்வு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுக்குள்ளே தோணும். என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, குழந்தைக்கு வந்து உணவளிப்பது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களோட கையை வந்து பிடிச்சுக்கொள்வது, எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா அவங்களோட அழுகை மூலமாக நம்மளுக்கு வந்து கேட்க வைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குழந்தை வந்து உங்களுடைய மார்பகத்தை வந்து தேடி பாலை வந்து உறிஞ்ச முயற்சிக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து அவங்களுடைய உள்ளங்கையில் வந்து விரல வச்சிங்க அப்படின்னா அவங்க வந்து இறுக்கமாக வந்து பிடிப்பாங்க. ஸோ இப்போ நம்ம வந்து பார்க்கலாம், எனது பிறந்த குழந்தையோட சுவாசத்தை வச்சு நம்ம வந்து கவலைப்படணுமா அப்படின்ட்டு. புதிதாக பிறந்தவருக்கு பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வப்போது தும்மல், குரட்டை இந்த மாதிரி வர்றது வந்து சாதாரணமான விஷயந்தான். அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டியது அவசியம் கிடையாது. அப்படி இருந்தும் பல புதிய அம்மாக்கள் பார்த்திங்கன்னா குழந்தைகள் ஒரு சுவாசத்தில் வந்து ஒரு பெரிய ஆர்வமாக இருப்பாங்க. சில புதிய அம்மாக்கள் பார்த்திங்கன்னா குழந்தை பிறந்த பிறகு முதல் இரவு முதல் விழித்திருந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. தங்களோட குழந்தையின் சுவாசம் வந்து சரியாக இருக்கிறதா அப்படிங்கிறத வந்து சோதிப்பாங்க. ஸோ உங்களோட குழந்தை வந்து பார்த்திங்கன்னா கொரட்டை விடுறாங்க அப்படின்னா அதை பற்றி கவலைப்படாண்டாம். இது எதனால் அப்படி ஆகுது அப்படின்னு பார்த்திங்கன்னா, குழந்தையோட நுரையீரல் மற்றும் மூக்கு சமீபத்தில் பார்த்திங்கன்னா காற்றை வந்து உள்ளே இழுக்கிறத வந்து இப்போ அறிமுகப்படுத்திக்கிட்டு இருப்பாங்க. ஸோ கடந்து நம்ம வயிற்றுக்குள்ளே இருக்கும்போது பார்த்திங்கன்னா அது வந்து ஈரப்பதத்தோடு அவங்க வந்து அவங்களோட மூக்கு இருக்கும். இது வந்து வெளியில் வர்றதுனால அவங்க மூக்குக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா வறண்டு போய் இருக்கும். ஸோ அந்த டிஃப்ரெண்ட் வரும்போது என்ன ஆகுது, இந்த மாதிரி கொரட்டை விடுறது வந்து சிம்டம்ஸ் ஆகுது. ஸோ உங்களோட குழந்தை வந்து பார்த்திங்கன்னா மூக்கு வழியாக சுவாசிப்பதனால உங்களோட குழந்தை வந்து சிறிய கொரட்டைகளையும் அப்புறம் எரிச்சலையும் வந்து ஏற்படுத்தும். இது சுவாசிக்கும். அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா உங்கள் குழந்தை வந்து பால் குடிக்கிறதுக்கு வந்து அனுமதிக்கும். ஸோ இதை பற்றி நம்ம பயப்படணும்னா, உங்களோட குழந்தை வந்து பார்த்திங்கன்னா தனது மூக்கை வந்து ஊதி விட முடியாதனால சளி வந்து வெளியில் வராது. ஸோ இது மாதிரில பார்த்திங்கன்னா குழந்தை வந்து மூக்கில் வந்து விசில் அடிக்கிற மாதிரி இருக்கும், அல்லது பார்த்திங்கன்னா முடங்கலாம், கொரட்டை வந்து உருவாகும். ஸோ உங்களோட குழந்தையின் தொண்டையின் பின்புறத்தில் பார்த்திங்கன்னா சளி இறங்கிச்சு அப்படின்னா அதை அவங்க வந்து எப்படி தெரிவிப்பாங்க அப்படின்னா முணுமுணுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா குழந்தையோட சளி வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் மூச்சுக்குள்ளே விட்டு கீழே இறங்கிச்சு அப்படின்னா மார்பில் வந்து ஒலிக்கிற ஒரு மாதிரி ஒலிக்கும். ஸோ அது வந்து நீங்கள் கேட்கலாம். உங்களோட குழந்தையின் மார்பில் மெதுவாக உங்களோட கையை வைக்கும்போது நீங்கள் வந்து ஒரு மென்மையான சத்தத்தை வந்து நீங்கள் உணரலாம். இது ஒரு குரல் வழியில் வந்து ஒரு அதிர்வு. ஆனால் இது வந்து பொதுவாக கவலைப்பட தேவைன்னு அவசியம் கிடையாது. உங்களோட சுவாசம் வந்து பார்த்திங்கன்னா பல வாரங்களாக கூட இப்படியே இருக்கலாம். உங்களோட புதிதாக பிறந்தவரின் சுவாசம் சற்று ஒழுங்கற்றதாகவும் விரைவான சுவாசத்தை தொடர்ந்து வந்து சுவாசிப்பது வந்து இயல்பானது. பெரும்பாலான புதிய அம்மாக்கள் பார்த்திங்கன்னா பிறந்த 3ஆவது நாளே தங்களோட குழந்தைய வந்து வீட்டுக்கு எடுத்து சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி டைமில் மருத்துவம் இருக்கவங்க பார்த்திங்கன்னா குழந்தை சுவாசத்தை பற்றி நீங்கள் வந்து கவலைப்பட மாட்டீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது சின்ன பிரச்சனைகள் இருந்துன்னா நம்ம டக்குன்னு வந்து நம்ம நர்ஸ்கிட்ட வந்து கேட்போம். ஸோ அதனால் அவர்கள் பார்த்திங்கன்னா உங்களோட குழந்தை சுவாசத்தை வந்து சரிபார்க்க முடியும். மேலும் எல்லாம் சரியாக இருக்குது அப்படிங்கிறத வந்து உறுதியளிக்க முடியும். ஒரு வித சிக்கலை சந்திச்சிங்க அப்படின்னா மருத்துவ கடையில் உடனே வந்து அவங்க அனுப்பிப்பாங்க. ஸோ பிறக்கும்போது பார்த்திங்கன்னா குழந்தை வந்து மருத்துவரை நீங்கள் வந்து ஏற்கனவே மருத்துவம் சந்திச்சிங்க அப்படின்னா அவங்க குழந்தைய வந்து பார்க்க வராங்க அப்படிங்கிறத நம்ம வந்து
சரிபார்த்துக்கலாம். ஸோ உங்களுடைய வீட்டில் முதல் 24 மணி நேரத்தில் உங்களோட குழந்தையின் சுவாசத்தை பற்றி நீங்கள் வந்து கவலைப்படுறீங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்து அப்படின்னா உடனே டாக்டர் வந்து நம்ம வந்து கன்சல்ட் பண்ணணும். ஸோ சுவாசத்தில் என்னென்ன குழந்தைகளுக்கு வந்து என்ன குழந்தை பிறந்த உடனே 24 மணி நேரத்தில் என்ன பிரச்சனைகள் இருக்கும், என்னென்ன அறிகுறிகள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ உங்களோட குழந்தை வந்து உருவாக்கும் விசித்திரமான சத்தங்கள் இருந்துச்சு அப்படின்னா சாதாரண சுவாசத்தின் ஒரு பகுதியாக கூட இருக்கலாம். இருப்பினும் நீங்கள் வந்து கவனிக்க வேண்டிய சில எச்சரிக்கைகள் வந்து இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து உடனே ஹாஸ்பிட்டலில் வந்து நம்ம வந்து குழந்தைய வந்து காட்டணும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 1 நிமிடத்துக்கு 60க்கும் மேற்பட்ட சுவாசம் வந்துக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம ஹாஸ்பிட்டலில் காட்டணும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சுவாசத்திலையும் ஒவ்வொரு மூச்சு இழுத்து இழுத்து விடும்போது ஏதாவது முணுமுணுத்தாங்க அப்படின்னா நம்ம உடனடியாக ஹாஸ்பிட்டலில் காட்டணும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா குழந்தையோட மார்பில் கழுத்தில் உள்ள தசைகள் வளைக்கத்தை விட மிகவும் ஆழமாக உள்ளேயும் வெளியேயும் போயிட்டு வந்துச்சு அப்படின்னா உடனே நம்ம வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து டாக்டரை வந்து கன்சல்ட் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் 10 வினாடிகளுக்கு மேலே வந்து டக்குன்னு சுவாசம் வந்து நின்றுட்டு போச்சு அப்படின்னா உடனே என்ன பண்ணணும், ஹாஸ்பிட்டல்கிட்ட வந்து காட்டணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களோட நெற்றியில் மூக்கு உதடுகளை வந்து ஒரு நீல நிறத்தில் முக்கோண வடிவத்தில் வந்து ரத்தம் வந்து அதாவது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இது எதனால் ஏற்படுது பார்த்திங்கன்னா ரத்தம் வந்து நுரையீரலிருந்து போதுமான ஆக்சிஜன் வந்து பெறலை அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ நான் சொன்ன சிம்டம்ஸ்லாம் உங்களுக்கு உங்களோட பேபிக்கு ஏதாவது தெரிஞ்சிச்சு அப்படின்னா, பிறந்த குழந்தைகளுக்கு ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் உடனடியாக என்ன பண்ணணும் அப்படின்னா மருத்துவரை வந்து அழைக்கணும். ஸோ இவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நம்ம சின்ன சின்ன பிரச்சனைகளை வந்து சீக்கிரமாகவே க்யூர் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுலேருந்து நம்ம பெரிய பிரச்சனைலேருந்து விடுபடலாம். ஸோ அதுக்காக தான் இந்த டாபிக் நான் செலக்ட் பண்ணி போட்டேன். நம்மளோட சேனல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து நார்மல் டெலிவரி ஆகிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நான் ஒவ்வொரு இதையும் நான் வந்து பார்த்து போட்டுட்ருக்கேன். ஸோ மறக்காமல் நம்மளோட சேனல் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலில் வந்து நான் எப்போவுமே நார்மல் டெலிவரி டிப்ஸ் தாய்மார்களுக்கான டிப்ஸ் வந்து அப்டேட் ஆகிட்டு இருக்கோம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் வியூவர்ஸ்.